அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இது அருண் எலக்ட்ரிக்கல் சேனல். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கம்மியாக இருக்கிறாங்க. இப்போ தான் 89 புதுசாக நான் வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோ தொடர்ந்து வரணுன்னா பூஸ்ட் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இது பிலிப்ஸ் ஜூஸரு. ஜூஸரில் என்ன ஃபால்ட்டுன்னா, மோட்ரு ஒர்க் ஆக மாட்டேன், சவுண்டு ஒண்டி கேட்குது, சுத்த மாட்டுதுன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. வாங்க இதை என்ன பார்க்கணும்னு சொல்லி லைவாக உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது எப்படி கிளியர் பண்ணிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஒண்டி தான் வருது. போட்டு பார்க்கலாம். சீரிஸில் போட்டு செக் பண்ணுறேன். லைட்டு சவுண்ட் ஒண்டி தான் வருது, மூவ் ஆகலை. சரி, இது எப்படி கிளியர் செய்கிறேன்னு பார்க்கலாம். முதல்ல இது ஓப்பன் பண்ணி ப்ரெஸ் டைப்பு தான் இது. லைட்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ பேக்கில் 3 ஸ்க்ரூ இருக்குது. ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட். அது மேலே ஒரு ரப்பர் மாதிரி போட்டுக்கிறாங்க. அந்த ரப்பரை கட்டிட்டிங்கன்னா ஸ்க்ரூ வந்துடும். டெஸ்டர் லெட்டர் ரப்பர் டைட்டாக இருக்குது. இது லைட்டாக ப்ரெஸ் டைட் தான். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். இது வந்து ப்ரெஸ் பண்ணால் சுவிட்சில் ஆன் ஆகும், அப்படியே ஓடும். அப்படி தான் மெத்தடில் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 3த்தையும் கட்டிடலாம், 3 ஸ்க்ரூவும் கட்டிடலாம். இது வீடியோ எடுத்துக்கின்னு காட்ட முடியல, அதனால் நான் கட்டிட்டு வீடியோ ஒன்று வாட்டி வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. வீடியோ ஒரு கையில் வச்சு அந்த ரப்பரை காட்ட முடியல, அதனால் கட்டிட்டு வீடியோ எடுத்து எப்படி பார்ப்போம். இது அந்த ரப்பர் கட்டிட்டீங்கன்னா முன்னாடி 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூ கட்டிடலாம். கட்டினா வந்து இதுதான் மோட்ரு. இது சிம்பிளான மோட்ரு. இது மோட்ரு பார்த்துருப்பீங்க. இது ஒரு பக்கம் பைண்டிங் பண்ணிக்குது, ஒரு பக்கம் ஆரம்பிச்சு வச்சுருக்குது. இந்த மோட்ரு பார்த்துருப்பீங்க. இந்த கிளாம்ப் தான் ஒடிஞ்சிட்டு இருக்குது. அது ஃபிக்ஸ் பண்ணுற இடம் கூட ஒடிஞ்சிட்டு இருக்குது. மோட்ரு வந்து அந்த சர்ஃபேஸில் டைட்டாக பிடிச்சா தான் நகர்ந்துட்டு இருக்குது மோட்ரு. இப்போ அந்த கிளாம்ப் டைட்டாக பிடிக்கும். கிளாம்ப் கொஞ்சம் நகர்ந்துட்டு இருக்குது. அந்த கிளாம்ப் திரும்ப நம்ம லாக் பண்ணவும் முடியாது. லாக்கர் ஒடிஞ்சிட்டு இருக்குது. நம்ம வேறு எதனா ஐடியா பண்ணி தான் இதை பண்ணணும். ஹெவி குயிக் போட்டு ஓட்டலாம் கார்னரில், ஆனால் அது டைட்டாக பிடிச்சி நாளைக்கு ஃபால்ட்னா மோட்டரை கட்ட முடியாது. இந்த கிளாம்ப் தான் ஒழிஞ்சிட்டு இருக்குது. கேபிள் டைப் போடலாம். ரெண்டுத்தையும் டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கேபிள் டைப் போட்டுடலாம். ரெண்டாவது கேபிள் டைப் போட்டுனா அந்த ப்ராப்ளம் வராது. கேபிள் டைப் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கேபிள் டைப் போட்டிருக்கிறேன் நான், ஆனால் செட் ஆகலை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போடணும். வீலில் வராயிர மாதிரிக்குது. அதனால் இந்த கேபிள் டை கட் பண்ணிட்டு வேறு இந்த ஓரமாக கொஞ்சம் கேபிள் டை போட்டு பார்க்குறேன். ஓகே. இந்த கேபிள் டைப் கரெக்டாக சென்டரில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இருக்குது. ஒர்க் ஆகுதான்னு பார்த்துடலாம். ஒர்க் ஆகுது. ஒருத்தரை பிடிக்க சொல்லலாம். எனக்கு பிடிச்சா தான் கேட்குறது. ஓகே, ஒர்க் ஆகுது. அதாவது இந்த பக்கம் சுற்றின ஒரு டைரெக்ஷன், அந்த பக்கம் அழுத்தி பிடிச்சா ஒரு டைரெக்ஷன், எந்த பக்கம் திரும்ப அந்த பக்கம் திரும்புது. ஓகே, ஒர்க் ஆகுது. ரெடி பண்ணிட்டோம். நன்றி, வணக்கம். மேலே ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.